Good morning, students. Today, exercise 5.1 la part 174 we are seeing. In that we are seeing two questions, 11 and 12. 11th question la, x-axis or line segment divide pannudhu in some ratio. That only we are going to find. We want to find L is to M. Then 12th question la, y-axis or line segment divide pannudhu. For this, that also we are going to find L is to M. Here number L is to M contribution. Also we are finding the coordinates. And the P coordinate point value number contribution. So x-axis of line segment cut panna y is 0. Because on x-axis y is always 0. Similarly on y-axis x value is 0. Y-axis x value 0 agarana 0 comma y point contribution. X-axis la y value 0. We know x-axis la y value is always 0. So P x comma 0. Matadala me eludhirke. Inge answer kuduthirundha in the last class itself I told you formula where the answer is. Idu known value, idu known value, idu vandu unknown value. Unknown equal to known. So you write the formula L x2. X2 enna? Idu x1 y1 x2 y2. Romba simple ah sonnudhu. X2 is 1. Yeah, L we don't know, that only we want to find. Plus M. M unknown. X1. X1 6. So x2 1 x1 6 by L plus M. L plus M unknown. Then L we don't know. Y2. Y2 in a minus 7 plus M seriyade. Y1 in a 4 by L plus M equal to x comma 0. இது x ங்கிறது unknown. So இந்த இது x coordinate, இது y coordinate. So இந்த x coordinate x க்கு ஈக்குவல் பண்ணா இங்க ஆல்ரெடி unknown value அப்படிங்கிறதுல நோ யூஸ் அட் ஆல். So இந்த y coordinate இந்த y coordinate ஈக்குவல் பண்ணா we can find the answer. So this no need to write, we are writing only this. So இது multiply பண்ணா minus 7l plus 4m by L plus M equal to 0. Denominator மேல கொண்டு போனா 0 into something 0. இந்த 0 வர மல்டிப்ளை பண்ணா 0. So இங்க minus 7L equal to minus 7 வந்து கொண்டு போறது plus அந்த கொண்டு வரப்ப minus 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 cancel ஆகும். So 7L equal to 4M of L by M equal to 4 by L. Cross multiply பண்ணி பாரு, திரும்ப previous step படிக்கும். இந்த cross multiply பண்ண we are getting the previous step. So L is to M equal to 4 is to 7 internally. So it is getting the ratio value is 4 is to 7. ரொம்ப simple answer. இப்போ y axis. Y axis கட் பண்ணது 12th sum இதே மாதிரி. So L தெரியாது. X2. X2 is 2 plus M X1. X1 is what? Minus 5 by L plus M comma L தெரியாது. Y2. Y2 என்ன? 3. 3 plus M. Y1 is what? 1 by L plus M equal to 0 comma Y. இதுலையும் அப்படின்னா இந்த y கோஆர்டினேட் y கோஆர்டினேட் ஈக்குவல் பண்ணா நோ யூஸ் அட் ஆல். ஏன்னா இது அன்னோன். அன்னோன் நம்ம யூஸ் ஈக்குவல் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம எதை எடுத்துக்கலாம், இந்த x கோஆர்டினேட்டை இந்த x கோஆர்டினேட்டுக்கு ஈக்குவல் பண்ணலாம். எது ஜீரோ வருது அதை எடுத்துக்கணும். ஸோ 2l மைனஸ் 5m பை l பிளஸ் m ஈக்குவல் டு ஜீரோ. இது சக்சஸ் சிம்பிள் சம் அண்ட் ஈஸி சம். எது ஜீரோ வருதோ அந்த கோஆர்டினேட் எடுத்து போட்டிருந்தா ஈஸியாக வரும். டினாமினேட்டர் நியூமரேட்டர் போனால் ஜீரோ ஆகிடும். ஸோ 2l மைனஸ் 5m ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ 2l ஈக்குவல் டு 5m மைனஸ் அந்த இருக்கும் போல ப்ளஸ். ஸோ எல் பை எம் ஈக்குவல் டு 5 பை 2. நிறைய பேர் 2 பை எம் அந்த மாதிரிலாம் எடுத்துருவோம். 5
ஃபைவ் அங்கேயே இருக்கு, இந்த டூவை டினாமினேட்டர் கொண்டு வர்றேன். அதே மாதிரி எம்லையும் சேம், இந்த எம் தான் இது கொண்டு வர்றேன். எம் வில் கம்பேர், டூ வில் கோ திஸ் சைட். ஸோ எல் இஸ் டு எம் ஈக்குவல் டு ஃபைவ் இஸ் டு டூ வித்தர் இன்டர்னலி மைனஸ் வந்துன்னா எக்ஸ்டர்னலி பிளஸ் வந்த இன்டர்னலி விச் இஸ் தி ஆன்சர் ஃபார் 11th அண்ட் 12th. ஸோ ஃபார் 11th சம் 4:7 கரெக்ட். தென் ஃபார் 12th ஒன் 5:2. ஆல்சோ we want to find the coordinates. இந்த கோஆர்டினேட்ஸ் கேட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன எடுக்கலாம், பி ஈக்குவல்டு 0, y. இந்த y கோஆர்டினேட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த y கோஆர்டினேட் மட்டும் எடுத்துட்டு இந்த எல் வேல்யூ சப்மிட் பண்ணு. எல் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், இதுதான் எல், இது எம். எல் 5 3 பிளஸ் எம்முக்கு 2 பிராக்கெட் 1 பை எல் பிளஸ் எம் 5 + 2. ஸோ ஈக்குவல் டு 0, 5 3 = 15 பிளஸ் 2 / 7. ஸோ ஆன்சர் 0, 17 / 7. போன சம்ல இந்த கோஆர்டினேட் கேட்கல, 11th சம்க்கு ஃபார் 12th சம் ஒன்லி இட் இஸ் கரெக்ட். ஸோ 0, 17 / 7. ஸோ திஸ் ஆன்சர் இஸ் கரெக்ட். So now in the next part, in part 175, we are going to find length of median. ஒரு triangle கொடுத்துருக்கோம். இந்த triangleல மூணு medians. We know the medians. Medians தான் midpoint கண்டுபிடிப்போம் இல்லையா. Midpoint கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் length. Lengthனா we are using the distance formula. Distance formula ஏற்கனவே நம்ம 9th standard படிச்சிருக்கோம். ரூட் ஆஃப் எக்ஸ் டூ மைனஸ் எக்ஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் பிளஸ் ஒன் டூ மைனஸ் ஒய் ஒன் ஹோல் ஸ்கொயர். ஸோ அந்த ஃபார்முலா வச்சு வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் லென்த் ஆஃப் 3 மீடியன். ஸோ இன் பார்ட் 175 யூ ஃபைண்ட் இட். தேங்க்யூ.